நான் வந்து கப்சா, அதாவது சிக்கன் கப்சா வைக்கிறதுக்கு சொல்ல மறந்துட்டோம். சிக்கன் தான் மெயினான இன்க்ரீடியன்ட். சிக்கன் இந்த சைடு இல்லாம டீ சாப்பிட வரீங்களா? அது அப்படி காமிச்சாலே டீன்னு அர்த்தம். ஒரு 5 ஸ்பூன், இது வந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன் நான் இதில். சும்மா ஒடிச்சு போடுறேன். இப்போ ஜீரகம் போட்டுறோம். இது அப்படியே மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டியதான். சால்ட் போட்டு அடிக்கணும். வெயிட் பண்ண போகிற இந்த இது போல போகுது. நல்லா திக்காக வந்துருக்கு பாருங்கள். Oh, it smells really good, Dad. நல்ல மனம். அது கரெக்டாக இருக்கும். இந்த வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறேன் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ தான் மழை நின்றுருக்கு. அதனால் முதல்ல மழைக்கு ஒரு நன்றி செலுத்தி விடுவோம். சற்று முணுமுணுத்து கொண்டே உறங்கி கொண்டிருக்கும் மழைக்கு என் முதல் வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் மம்மி? இன்னைக்கு வந்து ஒரு சவுதி டிஷ் தான். அது வந்து அதுக்கு பேர் வந்து கப்சா ரைஸ் தான். அது நம்ம ஈஸியாக நம்ம வீட்டிலே வந்து எப்படி செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம செஞ்சு காமிக்க போறோம். நம்ம ஆக்சுவலி நம்ம அவன்ல வச்சு செய்வோம். ஆனா இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் வீட்டில் சாதாரணமா செய்யறதுக்கு நம்ம எப்படி செய்யலாங்கிறத நம்ம செஞ்சு காமிக்க போறோம். எப்படி செய்யறங்கிறத நம்ம பார்ப்போம். ஆமா, கப்சாவுக்கு தேவையான பொருட்கள் என்னலாங்கிறத நாங்கள் சொல்கிறேன். நல்ல மிளகு, காஷ்மீர் சில்லி, முழு கொத்தமல்லி, சின்ன ஜீரகம், உப்பு, வெள்ளைப்பூடு 2, பிரியாணி இலை, கிராம்பு கொஞ்சம், பட்டை, ஏலக்காய், தேவையான அளவு எண்ணெய், ஒலிவ் ஆயில். நான் வந்து ஒலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், கடலை எண்ணெய் யூஸ் பண்ணலாம். எந்த எண்ணெய் நமக்கு தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கப்சா, அதாவது சிக்கன் கப்சா வைக்கிறதுக்கு தேவையான 2 கார்லிக் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணோன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் சில்லி போடுவேன். 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு. நம்ம உப்பு தேவையான அளவு போட்டு கொஞ்சம் உப்பு, இவ்வளோதான். இதை போட்டு நம்ம அரைச்சிட்டு வரும். அரைச்சிட்டு வந்துட்டு சிக்கனில் அதை வந்து பண்ணணும். எப்படின்னு பண்ணுறதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை மெயினான சிக்கனை வந்து நாங்கள் சொல்ல மறந்துட்டோம். சிக்கன் தான் மெயினான இன்க்ரீடியன்ட். சிக்கனை வச்சு தான் கப்சா ரைஸ் செய்வோம். சிக்கன் கப்சா, அதாவது ஜிஜாஜ் கப்சா. அரபியில் வந்து ஜிஜாஜ்னு சொல்லுவாங்க, தமிழில் சிக்கன். ஓகே, சிக்கன் சிக்கன் கபாப் இல்லை கப்சா. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிட்டோம். எப்படி இருக்கு பாருங்கள், அந்த கலர் மணமாக இருக்கு. நல்ல மனம் வருது, அந்த மல்லியோட மனம் இதான் என்ன அழகாக வருது. ஸ்மெல் நல்ல சூப்பர். எல்லாம் போட்டு அந்த மனம் நல்ல மனம் வருது. இப்போ இதை வந்து நம்ம வந்து சிக்கனில் வந்து அப்ளை பண்ணோம். ஓகே, இதை நான் வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு விடுதேன். மசாலாவை தண்ணி சேர்க்க கூடாது. தண்ணி சேர்க்காம எண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். நல்ல மனம், அந்த மசாலோட மனம் என்ன மனம் எனக்கு, மல்லியோட மனம். ஆமாம், இப்போ ஆயில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சிக்கனுக்கு அப்ளை பண்ணணும். எல்லா மசாலா எடுத்துக்கணும். தண்ணி விடாதனால கொஞ்சம் இதாக இருக்கும், திக்காக இருக்க மாதிரி இருக்கும். அதான் என்ன போடுறோம். ஆமாம், ஆயிலோடு இன்னும் விடு. நாங்கள் ஆலிவ் ஆயில் போடுறோம். யார் யாருக்கு என்ன வசதியோ அந்த. ஆமாம், நல்ல மணமாக இருக்குது.
இப்போ சிக்கனில் போட வேண்டியது இதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. நீங்கள் கட் பண்ணணும் தேவையில்லை, ஆனால் கட் பண்ணாலும் ஓகே, நல்லா தான் இருக்கும். சிக்கன் லைட்டாக கீறி விட்டுக்கணும் இடையிலேயே. இந்த சைடு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மசாலா போட்டு வச்ச வேண்டியதான். நல்லா சாஃப்டாக வந்துடும் தெரியுமா? ஆமாம் ஆமாம், அந்த ஸ்டீமில் தானே ஆகுது. நம்ம மசாலா போட்டு வச்சாச்சு. இது ஒரு 20 நிமிஷம், குறைஞ்சது 20 நிமிஷம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கொண்டு வைப்போம். மசாலா நல்லா பிடிக்கும். பிடிச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி குக் பண்ணுறன்றதை பார்ப்போம். ஓகே, மசாலா பிடிக்கட்டும். அது வரைக்கும் நீ என்ன பண்ணனா, இப்போ வந்து கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிட்டு, அதனால் கொஞ்சம் ஒரு டீ போட்டு கடிக்கு ஒரு கடி, ஏதாவது கடி ஒரு டீயும் குடிப்போம். டீ அண்ட் கடி சாப்பிடுமா? டீ குடிப்போமா? சரி, ஓகே ஓகே. சமோசா பொரிச்சு வச்சிருக்கோம். டீ சாப்பிட வரீங்களா? அந்த ஒரு நல்ல ஒரு டீ கிடைக்கும். இல்லாம டீ சாப்பிட வரீங்களா? அதை அப்படி காமிச்சாலே டீன்னு அர்த்தம். காஃபி இல்லைன்னா டீ சாப்பிட வாங்க சாப்பிடுவோம். இப்போ சட்டி சூடாகிட்டு பாத்திரம் நான் வந்து எண்ணெய் விட்றேன். நான் வந்து வெஜிடபிள் ஆயில் விடுதேன். நீங்கள் வந்து தேங்காய் விட்டாலும் பரவாயில்ல, வெஜிடபிள் ஆயில் விட்டாலும் சும்மா ஒரு 5 ஸ்பூன், இது வந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன் நான் இதில். இப்போ நம்ம வந்து பே லீவ்ஸ் போடுறோம். எண்ணெய் சூடான பிறகு அதுக்கப்புறம் இப்போ ஆனியன் போட்டுறோம். ஆனியன் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு மீடியம் வதங்கினா போதும். ஏன்னா இது கப்சாக்கு வந்து மீடியம் வதங்கணும். ஆமாம், கொஞ்சோண்டு போட்டால் போதும். எத்தனை ஆனியன்? ஒரு ஆனியன். ஒரு ஆனியன். பெரிய ஆனியனா 1, சின்ன ஆனியன் 2. 1 டீஸ்பூன் மிளகு போடுறோம். அப்புறம் 1 டீஸ்பூன் கொத்தமல்லி, கொஞ்சம் போல ஒரு 1/2 டீஸ்பூன் கொத்தமல்லி, கொஞ்சம் கிராம்பு போட்டுக்கிறோம். ஒரு 10 கிராம்பு போடுறோம். சும்மா ஒடிச்சு போடுறேன். ஒரு 4 ஏலக்காய். நம்ம இடிச்சு வச்சிருக்க கார்லிக்கை போட்டுக்கிறோம். 3 பல் அவ்வளோதான். இது நல்லா வதங்கணும்னா கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதங்கணும். ஆமாம். அப்புறம் நம்ம வந்து தண்ணி விட வேண்டியது. அதாவது 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி. அப்படி நான் வந்து 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், அதனால 4.5 கிளாஸ் தண்ணி விட போகிறேன். பாஸ்மதி தான் போடணும். புழுங்கல் பாஸ்மதி தான் அந்த கப்சா நல்லா பச்சை பாஸ்மதி பண்ணலாம். பச்சரிசி. இப்போ வந்து நம்ம வந்து அரிசியை போடுறது. அப்புறம் 3 கிளாஸ் அரிசி எடுத்து வச்சு அந்த தண்ணியை நான் போடுறேன். கொஞ்சம் 3 கிளாஸ் அரிசி கழுவி வச்சுருக்கோம் நம்ம. ஓகே, கழுவின அரிசியை போடுறேன். ஓகே, தண்ணி எடுத்து விடுவோம். தண்ணி எடுத்து இந்த லேஸ் அப்படி லைட்டாக வந்து 1 கப்புக்கு பரவாயில்ல, நம்ம தண்ணி விட்டு கலக்கி விட்டுருவோம். There you do know you could have used a spatula to scrape the rice off. ஓகே, தண்ணி விடுங்க. நீ வந்து லைட்டாக அந்த எண்ணெயோட கொஞ்சம் மிஸ் ஆகும். நம்ம ஊற வைக்கல, ஜஸ்ட் அப்படியே போடுறேன்னா 1 கப்புக்கு 1.5 கப். ஆமாம். ஓகே, இன்னும் மனமாக இருக்குல்ல? ஆமாம், நல்ல மனம். கொஞ்சம் உப்பு போடு. ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனில் சால்ட் இருக்கனால கொஞ்சம் சால்ட் விட்டோம். அதை கலக்கி கொடு. அரிசி தின்னா மழை வரும் கல்யாணம் முடியும் போது. அதனால் அரிசி திங்க கூடாது. இல்லை சொல்லுதம்மா, கல்யாணம் பிள்ளைங்க அரிசி தின்னா மழை வரும்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. எதுக்கு சொல்கிறாங்கன்னா ரத்த சோகை வரும்னால அப்படி சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். ஆயில் பேப்பர் வச்சு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணுறோம்.
ஏன்னா ஒரு காற்று வெளியே போகக்கூடாது. அதனால் அந்த சிக்கன் மேலே வைக்கிறது நான் கரெக்டாக இருக்கும். ஃபாயில் பேப்பர் வந்து மூடி வைக்கிறேன். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம வந்து இதுக்கு மேலே சிக்கன் வைக்க போகிறோம். அதனால் நான் அந்த ஃபாயில் வைக்க போகிறேன். ஒரு 4 பேப்பர் வைக்கணும். அப்போ தான் கீழே விடாது சிக்கன், இல்லைன்னா கீழே விட முடியும். அதனால் நீங்கள் கரெக்டாக நல்லா இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கையை நான் இப்போ அமுக்கி வச்சுட்டு இது கீழே போகாது. இப்போ சிக்கன் இதுக்கு மேலே வச்சுட்டு இது மேலே வைக்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணணும்னா ஹோல்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு அப்படி இந்த கம்பி வச்சு இப்படி லைட்டாக இப்படி ஓடி குச்சி விடணும். இப்போ வந்து அந்த ஆவி வந்து ஆவியில் தான் அந்த சிக்கன் வேகணும். இந்த சிக்கனை வச்சு அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த பேப்பரை போட்டு கவர் பண்ண போகிறோம். நீங்கள் உங்களுக்கு இப்படி பண்ண முடியலன்னா இட்லி பாத்திரம் வீட்டில் இட்லி பாத்திரத்தில் வைக்கலாம். ஆனால் இதேமாதிரி பேப்பர் போட்டு மூடி வைக்கணும். சிக்கன் எடு. இந்த சிக்கனை இப்படி வச்சு இதையும் இப்படி வச்சு இனி வந்து நம்ம பழைய இந்த அலுமினிய பேப்பரை போட்டு மூடி வச்சு. ஆமாம், பாயில் போட்டு. மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு. கவர் பண்ண போகிறேன். உள்ள ரைஸ் வந்து ரைஸில் உள்ள சூட்டில் தான் அந்த சிக்கன் வேகும். ஆமாம், சிக்கன் வேகும். அந்த ஆவிலே அந்த சிக்கன் வந்துடும். ரைஸும் வேகி வந்துடும். இந்த சிக்கனோட தண்ணி வந்து அப்படியே கீழே இறங்கும். இந்த சிக்கனோட மசாலா எல்லாமே கீழே இறங்கும். அதுதான் நம்ம இந்த மாடலில் பண்ணுறது. அலுமினியம் பேப்பர் பண்ண ஆவி வெளியே போகிறத போயிடக்கூடாது. அதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம். இந்த மாதிரி போகாது. இன்னொன்று இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த கப்சாக்கு வந்து சைட் டிஷ் பண்ணுறோம். இது ஒரு சின்ன சட்னி மாதிரி. 2 மிளகாய் போடுறேன். 2 தக்காளி பழம் அதை கட் பண்ணி போடுதேன். இதை அப்படியே மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டியதான். சால்ட் போட்டு அடிக்கணும். கொஞ்சம் போல தண்ணி ஒரு ounce அவ்வளோ. சரியா? இந்த கன்சிஸ்டன்சி தான் நமக்கு வேணும். ஏன்னா இப்போ நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி வந்திருக்கா எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். 1 ஆஹா, எப்படி மனம் இருக்கா லைட்டா? Oh, it smells really good, Dad. நல்ல மனம். You can really smell the pepper. வெயிட் அந்த சிக்கனை பார்ப்போமா? இந்த இது எப்படி வந்திருக்கு பாரு. Oh, பூ மாதிரி look வந்துச்சு. at that. சரியா? Can you pull it off the bone? Let's see if it works. இந்த கை சூடு. Oh, then it's okay, Dad. Leave it. It's fine. It's fine. இந்த பாரு. இது அழகா வந்திருக்கு. Yeah, look at it. It comes off the bone. The chicken. நல்லா இருக்கு. It's really nice. சரி, ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திறந்து பார்ப்போம். வாவ், ஆஹா, என்ன அழகா வந்திருக்கு. இது எடுக்கும்போது இந்த கலர் வந்து இப்படி இருக்கும். நம்ம எப்படி இருக்கணும் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கணும். இந்த உடையில அரிசி உடையவே இல்லை. இப்படி வந்துருக்கு பாரு கப்சா. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சைட்லேருந்து எடுத்து அப்புறம் அது கரெக்டாக இருக்கும். இந்த பாரு எப்படி இருக்குன்னு. There's a lot of steam coming out from the rice. சூப்பராக வந்திருக்கு கப்சா. இப்படியே கொஞ்சமாக எடுத்து சைடில் போடணும். அப்படி கப்சா எப்போயுமே எடுக்கும்போது இப்படி இருக்குண்டா. ரைட்டா? இப்போ காமி ஆவியெல்லாம் இறங்கி. இப்போ காமி. மேலே தள்ளிடு. அப்படி தூக்கிட்டு அப்படி
ஓகே, இப்போ நம்ம வந்து இதை டேஸ்ட் பண்ணிடுவோம். அது இந்த என்ன? தக்காளி சட்னி இதுக்குள்ள அந்த ஆமா. கப்சா கப்சாக்குள்ள சைட் டிஷ் இல்ல போட்டு சாப்பிடுறது. இப்படி காமி. ரொம்ப டேஸ்டா இருக்கு. அந்த பெப்பருடைய ஸ்மெல்லு, அப்புறம் அந்த பட்டை, ஏலக்காய், பே லீவ்ஸ் எல்லாம் சேர்ந்து ஜீரகம், அதோட எல்லா டேஸ்ட்டும் நல்ல ஃப்ளேவராக இருக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கு, எம்மியாக இருக்கு. உங்களுக்கு ஒரு உருண்டை சாப்பிட்டு பாருங்க, நானும் சாப்பிடுதேன். நம்ம சவுதியில் சாப்பிட்ட கப்சாவுடைய டேஸ்ட் அதே டேஸ்ட் இப்போ தான் வந்துடும். ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பர். What about me? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறோம். அது வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் கேம்பல் செல்வராஜ் அண்ட் உங்கள் மிஸ்ஸஸ் மேரி கேம்பல். நன்றி, வணக்கம்.